அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். அவசரமான ஒரு அறிவிப்பை மத்திய அரசு அந்தந்த மாநிலங்களுக்கு வழங்கியிருக்காங்க. இதன் அடிப்படையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 20/10/2023 உங்கள் மொபைலுக்கு இப்படிப்பட்ட ஒரு மெசேஜும் இந்த மாதிரி உங்களுடைய ரிங்டோனு மாறி இருந்துச்சுன்னா யாரும் பயப்பட வேணாம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை 20ஆம் தேதி இன்னைக்கு காலையிலேருந்து இன்னைக்கு இரவு 12 மணி வரைக்கும் இந்த மெசேஜ் வரும். என்ன மெசேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் ஆர்வமாக எதிர்பார்க்குறீங்க. போடக்கூடிய ட்விஸ்ட்டை பயங்கரமாக இருக்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. அவசர கால அறிவிப்பு இப்போ பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடக்குது. அங்கே அவசர கால அறிவிப்பை தொடங்கிட்டாங்க. இப்போ ஏற்கனவே ஆப்கானிஸ்தானில் இந்த நடைமுறைகள் இருக்குது. என்ன சொல்ல போனாக்கா ரஷ்யாவிலையும் உக்ரைன்லேயும் இந்த மாதிரியான அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வளர்ந்த நாடுகளில் இந்த அறிவிப்பு கொடுத்ததுனால இந்தியா போன்ற நாடுகள்லாம் அலர்ட்டாக இருக்கணும். இப்போ பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்கிற அடிப்படையில் தொடர் தாக்குதலை கொண்டு வந்தால் 3ஆம் உலகப் போர் வந்துச்சுன்னா இந்திய மக்களை எச்சரிக்கணும் விதங்கத்தில் இந்திய பேரிடர் மேலாண்மை குழு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கி 20/10/2023 காலையில் 9 மணிலேருந்து இரவு 12 மணி வரைக்கும் இந்த மெசேஜ் யாருக்கு வேணாலும் வரலாம். அவசரமான அறிவிப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக ஆண்ட்ராய்டு மொபைல், iOS மொபைல், ஐஃபோன் இந்த மொபைலுக்கு மட்டும்தான் வரும். சாதாரண பட்டன் ஃபோன் பழைய காலத்து மொபைலுக்கு இந்த எஸ்எம்எஸ் வராது. இதனால் பயந்துடாதீங்க. புது வகையான ஹாரன், சைரன் ஹாரனில் புதிய வகையான மெசேஜ் யாராக இருக்கலாம் வந்திருக்கோ அவங்கள என்னுடைய கமெண்டில் தெரிவிங்க. அவசர கால அறிவிப்பு நம்ம எப்போவுமே முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் 60 வருஷத்துக்கு அப்புறம் சுதந்திரம் அடைஞ்சு நம்ம இந்திய அரசு விழிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம சந்தோஷப்படலாம். ஒரு வகையில் நம்ம அலர்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த அறிவிப்பை கொடுக்குறாங்க. தமிழக மக்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்குது. மக்களே, இந்த அலர்ட் ஒரு யூகம், அதாவது நாளைக்கு என்ன வருது அப்படிங்கிறத நம்ம தெரிவிக்கிறதுக்காக இந்த இது அனுப்புகிறோம். நம்ம சைரன் அனுப்புகிறோம், எஸ்எம்எஸ் அனுப்புகிறோம். பேரிடர் மேலாண்மை நேரத்தில் நம்ம எப்படி பதுங்கணும், எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், அலர்ட் பண்ணிக்கணும், நம்மளுடைய உடைமைகளை எப்படி தயார் நிலையில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டுக்கு இப்போ எந்த விதமான பாதிப்பும் இல்லைனாலும் கூட இந்த அறிவிப்பை அலட்சியப்படுத்தாமல் பயந்துடாமல் நீங்கள் பொறுமையாக தயார் நிலையில் வச்சுங்க. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவத்தை நம்ம கற்றுக்கிறதுக்காக இந்திய பேரிடர் மேலாண்மை குழு தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை நிறுவனத்துக்கு அனுப்பி அவங்க மூலமாக இன்றைக்கி நமக்கு மெசேஜ் வரப்போகுது, எஸ்எம்எஸ் வரப்போகுது, ரிங்டோன் வரப்போகுது. இது மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்துருச்சிங்கன்னா ட்விட்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.